இந்த இடமும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இது எப்படி சார் இருக்கு? வலிக்குது வலி, நல்ல வலி. அங்கதான் வலி இருக்குது. அம்மா நல்லா இருக்குது. டுடே வி ஹாவ் மிஸ்டர் பார்த்திபன். பாண்டியிலேருந்து தான் சார் வந்திருக்கீங்க? எஸ் சார். ஓகே, ரெஃபர் பை டாக்டர். ஸோ கம்ப்ளைண்ட் ஆஃப் பெயின் இங்கே இந்த சைடு லெஃப்ட் சைடில் 1.5 வருஷமாக இருக்குது சார். ஸோ ஸோ எக்ஸாம்பிள் பண்ணதில் வி ஹாவ் திஸ் பெயின் ஹியர். எல்லாமே அந்த ஸ்டெர்னோக்ளெய்டோமாஸ்டைல் மசில் ஃபுல்லாக டைட்டாக இருக்குது, விச் இஸ் கிவிங் த பெயின். நேச்சர் ஆஃப் ஒர்க் சிஸ்டம் ஒர்க், அதனால தான் இந்த பெயின் எல்லாமே வருது. ஸோ ஃபஸ்ட்டு ரிலீஸ் பண்ணிடுறேன். சரியா சார்? கொஞ்சம் வலி இருக்கும், ரொம்ப இருந்தால் சொல்லுங்கள். ஓகே, அப்படியே இருக்கும். How's the pressure? தெரியுதா? தாங்குற அளவுக்கு இருக்கா? Tight. You can also see a couple of creases, which is the reason, which is indicating that he is doing this. கரெக்டாக அந்த பொசிஷன் வந்தோடனே அந்த க்ரீஸ் வருதா? இதே பொசிஷனில் இருக்கிறனால அந்த க்ரீஸ் இஸ் கெட்டிங் த க்ரீஸ். அதுதான் அந்த மசிலையும் லோட் பண்ணுது. தட் இஸ் கிவிங் ட்ரபிள் ஹியர் ஆல்சோ. பெயின் ஓகே சார்? தாங்க முடியலன்னா சொல்லுங்கள், அந்த ப்ரெஷர் கம்மியாக தான் கொடுக்குறேன். தாங்க முடியுது சார். தலையில் எங்கேயும் ரேடியேட் ஆகுதா? அங்கெல்லாம் இங்கே இப்போ வலி, நல்ல வலி. இதான் நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுற பெயின் இல்லையா? ஆமாம் சார். இல்லை, இதனால் அந்த இது ஒரு மாதிரி நர்வஸாக இருக்குது, இதனால தான் தெரியல. வலி இருக்குது. என்ன சிஸ்டம் ஒர்க்னா என்ன மாதிரி ஐடி இதுவா இல்லை கம்பெனி தான்? இல்லை சார், கம்பெனி தான் சார். ஃபுல்லாக அக்கௌண்டிங்கு. சரி. டெண்டரு. பைக் ரைட் நிறையா இருக்குமா? பைக் ட்ராவல்? பைக் ரைட் பண்ணியிருக்கேன் சார். இல்லை டெய்லி வண்டியில் தான் வந்துட்டு இருந்தேன். ஒரு 25 அப் அண்ட் டவுன், ஒரு 50 கிலோமீட்ரு வேலைக்கும் வீட்டுக்கும். இடமும் கொஞ்சம் டைட்டாக இருக்குது. இது எப்படி சார் இருக்கு? வலிக்குது. பாண்டியிலேருந்து எதில் வந்தீங்க? பைக் பஸ் தான் சார். ஓகே. அங்கே தான் வலி இருக்குது. அம்மா
ஃப்ரீயாக உள்ள கலத்தை இதில் வலியும் இருக்காது. ம். You may hear a few clicks, okay? கீழே இறங்குங்க கொஞ்சம் கொஞ்சம் கால் ரெண்டிங் பார்க்குங்க. இந்த கால் இருக்குங்க ஐயா டைட்டாக அப்படிங்க. ஷோல்டர் டைட். Roll towards me. Roll back. Good. Ini apa? Ini apa lagi? Oh, lucu. Kalau ini juga, juga kalau nak juga, lebih head sih. Kita like lagi ya. Kalau drop pun outside juga. Opposite. Kalau ada kalau udah. Oke. Kita ada saya beri juga. Kita like juga. Kalau berapa juga. Oke. Baik, tukar kan? Baik, how does it feel? நல்லா இருக்கு. Baik, oke sir.